ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜே இன்டகிரேட்டட் ஃபார்ம் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடக்நாத்துங்கிற கருங்கோழியை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடக்நாத் சிக்கனை தமிழில் கருங்கோழின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பிளாக் சிக்கன். இது நம்ம இந்தியன் பிரீட் நாட்டுக்கோழி. குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு நாட்டுக்கோழி இனம். இந்த கோழியோட போன்ஸ், ஐஸ், டங்ஸ் அண்ட் ஸ்கின் கிரே ஆர் பிளாக் கலரில் இருக்கும். பிளட் ஆஸ் யூஷுவல் ரெட் கலரில் இருக்கும். எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஆர் ஒயிட் கலரில் நம்ம நார்மல் நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். இந்த கோழியை ஒரு மூலிகை கோழி இல்லைன்னா மருந்து கோழின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கோழியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? தீராத தலைவலி இருக்கவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக அந்த வலி குறைஞ்சிரும். கார்டியாக் பேஷண்ட்ஸ் இந்த சிக்கனை சாப்பிட்றதுக்கு சூட்டபிள்னு மைசூர் சென்ட்ரல் ஃபுட் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட் சொல்கிறாங்க. இந்த கோழியோட எக்ஸை ரெகுலராக சாப்பிட்டா பிபிக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல தீர்வு. ஏன்னா நாட்டுக்கோழி வகையிலேயே லோயஸ்ட் கொலஸ்ட்ரால் அண்ட் ஃபேட் இருக்கிற கோழி இதுதான். ஹோமியோபதி மெடிசனில் ஸ்பெஷல் நர்வஸ் டிஸார்டரை க்யூர் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்களாம். இதை சாப்பிட சொல்லி ரெக்கமெண்டும் பண்ணுறாங்களாம். இந்த சிக்கன் டிபி, ஹார்ட் டிசீஸ், ஸ்பைனல் கார்டில் வர ஒரு விதமான ஸ்பெஷல் நர்வஸ் டிசபிலிட்டியை க்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்களாம். இந்த கோழியோட நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மற்ற நாட்டுக்கோழிகளை எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ப்ரோட்டீன் இதில் 25% இருக்குது. This is the highest of all breeds. Fat 0.73 to 1.05%. The lowest of all breeds. Cholesterol 100 கிராமுக்கு 184.75 mg தான் இருக்கு. Vitamins B1, B2, B6, B12, C and D, niacin, protein, fat, calcium, phosphorus, iron, nicotinic acid இது எல்லாம் இருக்கு. மொத்தத்தில் உடம்புக்கு தேவையான எல்லா அமினோ ஆசிட்ஸும் இதில் இருக்கு. இந்த கோழியை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோழி எல்லா நாட்டுக்கோழியை போலவே 6 to 7 months வளர்ந்ததும் எக்ஸ் லே பண்ண ஆரம்பிக்கும். ஒரு வருஷத்துக்கு 80 to 100 எக்ஸ் தான் இது லே பண்ணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோழியோட கண்ணு, நாக்கு, பீக்ஸ், கொண்டை, ஸ்கின், ஹேர் எல்லாம் பிளாக் கலர் ஆர் கிரே கலரில் இருக்கும். ஹேர் சம்டைம்ஸ் கோல்டன் கலர்லேயும் இருக்கும். பிளட் ரெட் கலரில் இருக்கும், பட் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். எக்ஸ் ப்ரௌன் ஆர் ஒயிட் கலரில் இருக்கும். ஆவரேஜாக ஒரு சேவல் 1.5 to 1.8 kg வரைக்கும் வளரும். வெடை ஆர் பெட்டை கோழி 1 to 1.2 kg இருக்கும். நான் இப்போ சொன்ன இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸும் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் இருந்து தான் எடுத்தது. அதில் இருக்க ஃபேக்ட்ஸ் தான். அந்த வெப்சைட்டோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த கோழியை ஃபார்மில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபார்மில் எல்லா நாளும் மார்னிங் 7 to ஈவினிங் 7 ஓப்பனில் இருக்கும். ஜிபிஎஸ் லிங்க் ஆஃப் த ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். லைவ் சிக்கன் அண்ட் எக்ஸ் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். மீட் மட்டும் 1 day முன்னாடியே ஆர்டர் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃபார்ம் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதுனால கட் பண்ணி க்ளீன் பண்ண முடியாது. ஒரு நாள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிங்கன்னா ஏர்லி மார்னிங் உங்களோட கோழியை பிடிச்சி பக்கத்தில் கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணி வச்சுடுவோம். நீங்கள் ஃபார்மில் வந்தும் வாங்கிக்கலாம், இல்லை டோர் டெலிவரி வேணும்னாலும் பண்ணித்தரோம். ஆல் ஓவர் சென்னை டோர் டெலிவரி பண்ணுறோம். 30 kilometers ரேடியஸ் ஃப்ரம் தாம்பரம் டோர் டெலிவரி உண்டு. தாம்பரம் ஏரியாவுக்கு ஸ்பெஷல் ஆஃபர். தாம்பரத்துலேருந்து 5 kilometers ரேடியஸில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ டோர் டெலிவரி. இந்த ஆஃபரை இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியாவுக்கு டெலிவரி வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பை பை ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.